Hello guys, welcome back to our channel. போன வீடியோக்கு நீங்க பண்ண சப்போர்ட் மாதிரி இந்த வீடியோக்கு பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா फ्रेंड्स இன்னோட வீடியோக்குள்ள போலாம். guys வாங்க guys, நம்ம இப்போ குளத்துக்கு போயிட்டு இருக்கோம். guys நாம இப்போ குளத்துக்கு வந்துட்டோம். வாங்க போட்டு செய்வோம். இதான் எங்க குளம். வாங்க போட்டு செய்வோம். ஒண்ணு இந்த மத்த பாத்து விடுவோமா? இது எடுத்தா வண்ணா ஒண்ணு இது அது அளவு இருக்கு பாப்போம். இல்ல இல்ல அது வெயிட் பண்ண வெட்டாத சீட்ல நம்ம இல்ல நீ என்ன ஓகே गाइस வெட்டல சரி பண்ணி வெட்டது சரி இல்ல ஆயுதம் சரி இல்ல சரி ஃபர்ஸ்ட் வெட்ட போறோம் தொட்டும் முட்டும் நிட்டோம் சரி எங்க நிட்டோம் ஒரே நீள மாட்டி வெட்டணும் நல்லா இருக்கு அத பாத்துரு கடுப்புல அண்ணா வெட்டுரு சரி ப்ராசஸ் இறங்கு இது மகையில ஒரு மூளை guys ஒண்ணு வெட்டியாச்சு. கணக்கான சமமா இருக்கணும். அது அழுக்கு மட்டும் அந்த அழுக்கு போற மாதிரி ஓகே பைத்தியம் வளர்த்துல வளர்ந்து இவர கணக்கு விட்டு சரி நடத்துறது கபால் பேபி ஒரு நாள் நண்டு பிடிச்சா ஃப்ரை பண்ணுங்க. டேய் இல்லங்க அது ஒண்ணும் செய்ய மாட்டீங்க. அத அந்த வாய் இதல போடுங்க சாங்க. இப்படியே போறறோம். இந்த ஒண்ணே எடுத்துக்கோங்க.
தெரிஞ்சதோ தேடிச்சு அது சொல்லி அவ்வளோ தெரிஞ்சிட்டு நீ விட்டு போகிறோம் போ கமான் இப்படி சாப்பிட்டு ஒரு கம்பர் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கம்பர்ட்டா போகுதுதான் பையன் தொடங்கிட்டு நடக்கட்டு என்ன ஸ்ட்ராங்கா வெட்டுறாரு சூப்பர் வெட்டம் கோலிட்டி கைஸ் வெட்டியாச்சு ஒன்றும் வந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் இதே பேர் தான் இளந்தா எங்கே ஒரு சின்னதாக காய்ச்சல் கருப்பு ஓடலை அது சாப்பிட்டா வேறு மாதிரி இருக்கும் காம்பு நெக்கு தான் பொட்டு நம்மளும் போய் சேர்ந்துட்டோம் சரி வேறு ஏதாவது உண்டான்னு பார்ப்போம் அடிச்சு போடுங்க உலகாரம் நம்ம கடமைக்கு வந்துடுவோம் சரி வாங்க நான் அசின் மாமா நம்ம பெரிய கம்பா வச்சிருக்கோம் இது ஒல்லி கம்பா நீ அந்த நேரத்தில் பெருசா அது கம்பா எடுத்துருக்கலாம் 2 இன்ச்சு நம்ம கப்பலில் சேர்ந்து முடிச்சிட்டோம். கப்பல் சேர்ந்து முடிஞ்சு தண்ணியில் போட்டு மிதக்குது. வாங்க நீங்களா வந்தா எங்களுக்கு மிதக்கலாம் பாய்ஸ். கமான். சரி गाइस அடுத்த வீடியோல பார்ப்போம். மறக்காம இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் லைக் அப்படியே ஸ்டார்ட் பண்ணி விடுங்க.